கெனோலாஸ் கிச்சனில் இன்றைக்கி ஒரு ஹெல்த் டிப் பார்க்கலாம். இது கற்பூரவள்ளி கஷாயம் சொல்ல முடியாது, கற்பூரவள்ளி இலையிலேருந்து எடுத்த டிகாக்ஷன். இது எவ்வளோ நல்லதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டிகாக்ஷன் வச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு இல்லை பெரியவங்களுக்கு கொடுத்தோன்னா அவங்களுக்கு உடனே இருக்க ரன்னிங் நோஸ் ஒரு 10 மினிட்ஸில் சரியாக போயிடும். காஃப், கோல்டு எல்லாமே சரியாயிரும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் பாட்டி சின்னதில் நாங்கள் இருக்கும்போது எங்களுக்கு இந்த மழை காலம் ஆரம்பிக்கும் போது இப்படி கற்பூரவள்ளி இலை ஒன்று கொடுத்து சாப்பிட சொல்லுவாங்க. ஏன்னா அது இம்யூனிட்டியை கொடுக்கும், சளி இருமல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக இலையை நம்ம கடித்து சாப்பிடும்போது அதில் ஒரு காரம் இருக்கும். அது இப்போ நம்ம இந்த மாதிரி கொதிக்க வைக்கும்போது அந்த காரம் தெரியாது, வெறும் பிளெயின் வாட்டர் மாதிரி இருக்கும். ஆனால் அவ்வளோ மெடிசினல் வேல்யூ கொண்டது. இந்த கற்பூரவள்ளி இலையில் நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சு பர்ன்ஸ், பாயில்ஸ் மேலே, வூண்ட்ஸ் மேலே கூட நம்ம தடவலாம். அது நல்லா உங்களுக்கு ஹீல் பண்ணும். இப்போ நான் இந்த இலையை கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு 15 இலை எடுத்திருக்கேன். இப்போ 1.5 டம்ளர் தண்ணி நம்ம சேர்க்கலாம். இப்போ 1 டம்ளர் காட்டுறேன். இன்னும் ஒரு 1/2 டம்ளர் நம்ம சேர்த்து, வேறு எதுவும் மிளகு, சீரகம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அப்படியே இதை நம்ம கொதிக்க விடலாம். இது கொதிக்க ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே ஸ்லோவாக அது கொதிக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸில் அது கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிரும். ஹாஃபாக ரெடியூஸ் ஆன பிறகு நம்ம அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த கற்பூரவள்ளி சிரப் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி அவங்க குடிச்சிட்டு வந்தாங்கன்னா ப்ளட் சுகர் லெவல்ஸ் கம்மியாகும். இது இன்டைஜஷனுக்கு, மவுத் அல்சர் வரும்போதெல்லாம் கூட இந்த கற்பூரவள்ளி இலையை நம்ம சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு ஹீல் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா ரெடியூஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த டிகாக்ஷனை ஆற வச்சு இல்லை வெதுன்னு நம்ம பிள்ளைங்களுக்கு, பெரியவங்களுக்கு கொடுக்கலாம். உடனே ஹீல் ஆகும். கெனோலாஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.